கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை செலுத்துகிறேன். ஷர்லி ஸ்டார் ஆஃப் ஷேரன் என்ற யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தேவ செய்தி வேத வாசிப்பும் ஜெயமும், வேத வாசிப்பும் ஜெபமும். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. சங்கீதம் 119 165 இப்படியாக சொல்லுகிறது. உம்முடைய வேதம் சத்தியம், கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம். நீதிமொழிகள் 6:23. சரி, வேத வார்த்தைகள் யாரால் அருளப்பட்டது? வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவாவினால் அருளப்பட்டிருக்கிறது என்று 2 தீமோத்தேயு 3:16 சொல்கிறது. அப்படிப்பட்ட தேவ வார்த்தையை நம்ம எவ்வளவு நேரம் வாசிக்கிறோம்? நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், இந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். குறைந்தபட்சம் 3 மணி நேரம் ஒரு நாளைக்கு, குறைந்தபட்சம் நான் சொல்றேன், மினிமம் 3 hours, மேக்சிமம் நீங்க எவ்வளவு அவர் படிக்கனாலும் படிக்கலாம். படிச்சீங்கன்னா அன்றைக்கே கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். வேதத்தை 3 மணி நேரம் வாசிக்கிறது மட்டுமல்லாமல் ஜெபமும் செய்ய வேண்டும். ஜெபம் முக்கியம், வேத வாசிப்பும் ஜெபமும் முக்கியம். நான் சொல்றது குறைந்தபட்சம் 3 மணி, அதிகபட்சம் எவ்வளவு மணி நேரம் நீங்க வாசிக்க, அன்றைக்கே உங்களுக்கு அற்புதம் நடக்கும். நீங்க கலங்க வேண்டாம். என்ன திக்கட்ட நிலைமையில இருந்தாலோ, என்ன கடன் பிரச்சனைகள் இருந்தாலோ, என்ன படுத்த படுக்கையா இருந்தாலோ, அட்மிஷன் கிடைக்காம இருந்தாலோ, வீடு கட்ட முடியாம இருந்தாலோ, கடன் தொல்லை இருந்தாலும், போராட்டம், சமாதானம் இல்லை குடும்பத்தை, எதுக்கும் கவலைப்படாதீங்க. வேதத்தை எடுங்க, உங்க பக்கத்திலே இருக்குது. வேதத்தை எடுத்து நீங்க படிக்க ஆரம்பிங்க. எப்படி படிக்கணும்? மௌனமா இல்லை, நான் சொல்றது மௌனமா இல்லை, உரத்த சத்தமா படிக்கணும். ரீட் லவ்லி, யாரையும் பார்க்காதீங்க. நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. குறைந்தபட்சம் 3 மணி நேரம், அதிகபட்சம் எவ்வளவு நேரம் வாசிக்கிறீங்களோ, சத்தமா வாசிக்கிறீங்களோ, அவ்வளவு கர்த்தர் அன்றைக்கு அற்புதத்தை செய்வார். இது என் வாழ்க்கையில் நடக்கிற விஷயம். அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எவ்வளோ சுத்தி வந்து கடைசியில நான் இங்கதான் முடித்தேன். வேத வாசிப்பு முக்கியம். வேத வாசிப்பு இல்லாமல் நீங்களே முன்னேற முடியாது. வேத வாசிப்பு இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். இது ரெகுலரா இருக்கணும். நான் வேலைக்கு போறேன், நான் வீட்டுல வேலை செய்யறேன், அப்படி இருக்கும்போது அதான் சிலுவை. நான் வேலை செஞ்சுட்டு வந்து வேதத்தை படிக்கணும், 3 hour படிக்கணும்னா அதுதான் அந்த சிலுவையிலிருந்து ஆசீர்வாதம் வருது. சிலுவையிலிருந்து சிங்காசனம் வரை கர்த்தர் இதை செய்து முடித்திருக்கிறார். யார் வேதத்துல யார் உரத்த சத்தமா படிச்சாங்கன்னா, நெகேமியா புஸ்தகத்தை எடுத்தீங்கன்னா, நெகேமியா 8ஆம் அதிகாரம், எஸ்ரா 7 வருஷம் அவங்க எருசலேம் ஜனங்கள் சிறையிருப்புல இருந்து தண்ணீர் வாசல்ல ஜனங்கள்லாம் கூடி நிக்கிறாங்க. ஜனங்கள்லாம் கேட்கறாங்க, அந்த நியாயப்பிரமாணத்தை புஸ்தகத்தை எடுத்துன்னு எங்களுக்கு படிச்சு காமிங்கன்னு சொல்லிட்டு நின்றுட்டே கேட்கறாங்க. காலமே தொடங்கி மத்தியானம் வரைக்கும் எவ்வளோ அவர்ஸ் ஆயிருக்கா, 4 hours நின்றுட்டே கேட்குறாங்க ஜனங்க. அழுகுறாங்க. அந்த வசனங்களை, வேத வசனம் கட்டி நியாயப்பிரமாணத்தை கேட்டு அழுகுறாங்க. இன்றைக்கு சொல்லுகிறேன், நீங்க இன்னைக்கு படிக்க ஆரம்பிங்க. என்ன போராட்டம், என்ன தடைகள் இருந்தாலும் இன்னைக்கே கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஏன்னா வேதம் வேதம் சத்தியம். வேதத்தை சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய வேதத்தை மகிமுள்ளதாக்கி இருக்கிறீர். சங்கீதம் 138:8-2 சொல்லுகிறது. அப்படியாக வெளிப்படுத்தும் விசேஷத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லியிருப்பார், தேவன் சொல்லியிருப்பார், வெளிச்சம் உண்டாகட்டா. அது அப்படியே ஆயிற்று. வார்த்தை தான். என் வார்த்தை அக்கினியும் கண்மலை நொறுக்கும் சமட்டியை போல் இருக்கிறது அல்லவா? எரேமியா 23:29 வசனம் அப்படியாக சொல்லுகிறது. வசனம் என்ன சொல்லுது? ஜீவனும் வல்லமையும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும். இருபுறம் பட்டயம்னா என்ன தெரியுங்களா? ஆண்டவர் தேவன் இயேசுவானவருக்கு சொன்னது ஒரு புறம் உள்ள பட்டயம், ஒரு பக்கம் உள்ள சைடு, அடுத்த சைடு அதே வார்த்தைய நம்ம சொல்லணும். அப்ப அது வெட்டும். இன்னொன்னு ஜீவன் தரும். ஜீவன் எல்லாருக்குமே தான் ஜீவன் இருக்கு. இந்த உலகத்துல வாழ்றவங்க, உயிரோட இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஜீவன் இருக்குதுன்னு சொல்றோம். ஆனா சமாதானமா இருக்குதா, சந்தோஷமா இருக்குதா? அந்த ஜீவனை, வேத வார்த்தையை நீங்க படிக்கும் போது, உரத்த சத்தமா நீங்க படிக்கும் போது அந்த ஜீவன் உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த வல்லமை உங்களுக்கு, நீங்க படித்துக்கொண்டே இருங்களேன். ஒவ்வொரு நாளும் ரொம்ப 8 hour 9 hour படித்துக்கொண்டே இருங்களேன். நீங்க என்ன கட்டளை இடுங்களோ, என்னுடைய கரத்தின் கிரியை கட்டளை இடுங்கன்னு சொல்லும் போது அது அப்படி ஆகும். இது லிவர் உண்டாக கடந்த லிவர் உண்டாகும். மேகமே கடந்து செல்லும். அதுதான் வல்லமை. கர்த்தர் கர்த்தர் அந்த வார்த்தையினால் தான் அசுத்தாவிகளை துரத்தினார். அதெல்லாம் வார்த்தை தான். அவர் போய் எதையும் கையில எல்லாம் செய்யல, எதையும் செய்யல. வார்த்தை தான். அடுத்ததா ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையோட வசனத்தை சேர்த்து ஜெபிங்க.
இப்போ பிள்ளைகளை நான் பெற பண்ணுகிறவராகிய நான் பெற பண்ணாதிருப்பேனோ. ஏசாயா 66:9. இப்போ கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னா, நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் அப்படின்னு சொல்லி ஜெபங்க. வெளியே போறீங்க, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லுன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு போங்க. கர்த்தர் உன் போக்கை உன் வரத்தையும் ஆசீர்வதிப்பான்னு சொல்லிட்டு, என்றைக்கும் காப்பான்னு சொல்லிட்டு போங்க. ஜெபித்து எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்கு ஞானம் இல்லையா, கர்த்தர் ஞானத்தை தருகிறான்ற வசனத்தை வச்சு ஜெபிங்க. வருமானம் வருதா, வருமானத்தை கையை வச்சு நீங்க வேலை அடித்து என்ன சொல்ல, என் தேவனாகிய கர்த்தர் பிலிப்பியர் 4:19 சொல்லுவேன், தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்க, உங்க குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் சொல்லிட்டு ஜெபம் பண்ணுங்க. அந்த வசனத்தை நீங்க சொல்லி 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 ஜெபிக்கும் போது நீங்க ஜெயத்தை எடுப்பீங்க. வசனம் தோட்டு போகாது. பரலோகத்துல சாட்சி இடுகிறவைகள் 3. அதே பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி. அந்த வார்த்தை யாரு? அந்த வார்த்தை தான் இயேசுவானவர். அந்த வார்த்தை தான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ரத்தத்தில் துவைக்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதை வெளிப்படுத்தும் விசேஷம் 19:13 எப்படியாக சொல்லுகிறது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஜெபிங்க. ஒரு பூட்டுனா எல்லா சாவியும் திறக்காது, அந்த பூட்டுக்கு ஒரு சாவி தான் திறக்கும். அதே மாதிரிதான் வசனங்களும். நீங்க வசனங்களை அப்படியே ஷூட் பண்ணுங்க. அந்த பிரச்சனையை பார்த்து சொல்லி சொல்லி சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க பார்க்கலாம், நான் சொல்றேன், அந்த வசனத்தை சொல்லுங்க. கர்த்தரை நம்புகணும் செழிப்பான், கர்த்தரை நம்புகணும் செழிப்பான், அப்படியாக என்னை செழிக்க வைங்க. கர்த்தரை நம்புகணும் செழிப்பான், நான் கடன் வச்சேன், கர்த்தரை நம்புகணும் செழிப்பான், நீயும் கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று சொன்னீரேன் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 சொல்லுங்க. திரும்ப திரும்ப சொல்லுங்க. உங்களுக்கு புரியுதா புரியலையா? நீங்க சொல்லும் போது கர்த்தர் உங்களுக்கு ஆவியான உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுத்து எல்லா கட்டுகளையும் உடைப்பார். மந்திர பில்லி சூன்யம் மாந்திரிக கட்டுகள் இருக்கேன், கவலையே படாதீங்க. என்னாகும் 23:23 சொல்லுகிறது, யாக்கோவுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதனும் இல்லை. நீங்க சொல்லுங்க, சொல்ல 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 எல்லாம் விழுந்து போவோம். கட்டுநிலை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். சொல்லுங்க, வசனத்தை சொல்லுங்க. வசனத்தை சொல்லும் போது நீங்க ஜெயம் எடுப்பீங்க. ஏன்னா வசனம் ரத்தம். பரலோகத்தை சாட்சி 3, பூலோகத்தை சாட்சி எடுக்குத 3. அதுல ஆவி, ஜலம், ரத்தம். ரத்தம் எது? தேவனுடைய வார்த்தை. இந்த வேதம் தான், வேதத்துள்ள வார்த்தை தான். அப்படிப்பட்ட வார்த்தையை நீங்க சொல்லி சொல்லி உங்க பிள்ளைங்களுக்கு இந்த சின்ன சின்ன வசனங்கள்லாம் சொல்லி கொடுங்க. சொல்லி சொல்லி நீங்களும் படிங்க. வாலிபர் தங்கச்சிங்க இதெல்லாம் நீங்க சொல்லிக்கணும். ஸ்மார்ட் போன்ல அடிமை இருக்கீங்க, கவலையே படாதுங்க. கண்களுக்கு கலிக்கம் போடணும் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது. கண்களுக்கு கலிக்கம் போடுவேன்ட்டு கேட்டு வாங்கி கொள்ளுன்னு இருக்கு. நீங்க அப்படியாக உங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இந்த கலிக்கம்னா கண்ணில் அந்த ஐ சால்வை இருக்கிற கெட்ட இதெல்லாம் போடும், மறைபொருளை போடும். அப்படியாக நீங்க ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். இன்னொரு காரியம், வேதத்தின்படி நடக்கணும். அதுதான் முக்கியமான காரியம். கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்தது. ஏன்னா கிரியைகளை வச்சுதான் கடைசி நாள்ல நியாய தீர்ப்பு. கிரியைகளை வச்சுதான் எல்லாமே பலன் கொடுக்கப்படுகிறது. அந்த வசனத்தின்படி நடக்கிறதுனாலதான். புரியுதுங்களா? வேதம் வாசிக்கும் போது உங்களுக்கு நன்மை தீமை தெரியும். நீங்க நிறைய காரியங்களை அறிந்து கொள்வீங்க. கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். கட்டுகள் முறியும், தடைகள் தகர்க்கப்படும், வாழ்க்கை போராட்டங்கள் முடிவடையும். இது ரெகுலரா செய்யணும். Those people watching all over the world, please read the Bible at least for 3 hours and pray and pray. இப்போ கர்த்தர் உங்களுக்கு வேத வாசிப்பு, நான் எப்போ வீடியோ போட்டாலும் நான் வேத குறைந்தபட்சம் 3 மணி நேரம் வாசித்தீங்களா நான் கேட்பேன். சத்தமா அதுதான் கேட்கணும். சத்தமா எந்த டீவியேஷனும் இருக்கக்கூடாது. சரி வீட்டு வேலை எதனா இருக்கீங்களா, பாத்திரம் கழிங்க, படிங்க. சத்தமா படிங்க. துணி துவச்சி காய போட்டுங்க, படிங்க. வேலைக்கு போயிட்டு வரீங்க, படிங்க. பைபிளே போய் தூக்கும் போது கர்த்தர் உங்களை எல்லா பிரச்சனையிலிருந்து விலக்கி காப்பார். வேத வாசிப்பு இல்லாம, வேத சத்தியம் இல்லாம ஜெயிக்கவே முடியாதுங்க. என்ன சுத்தி சுத்தி சுழன்றாலும் அது கடைசியில் எங்க முடியும்னா வேத வசனத்துல தான் முடியும். ஆகவே நீ கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. எந்த சூழ்நிலையை பத்தி நீங்க கலங்க அவசியமே கிடையாது. தைரியமா இருங்க. நம்ம கிட்ட வேதம் இருக்கிறது, நம்ம கிட்ட பரிசுத்த வேதாகம் இருக்குது, நம்ம பக்கத்திலே இருக்கு. இந்த வேத வார்த்தை இருக்குது. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார், வார்த்தையாக இருக்கிறார். ஆகவே நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. சகோதரி கலங்காதீங்க. உங்களுக்கு எந்த ஆத்மாக்கு, உங்களுக்கு சரீரத்துக்கு எந்த கெடுதல் உண்டாக்கு, ஐயோ இந்த போராட்டம் முடியலையே, ஐயோ இதுல இருந்து விடுதலை ஆக முடியாதெல்லாம் நினைப்பீங்க. ஆனா இல்ல, வேத வார்த்தைகள் இருக்கிறது. ஏதோ எடுத்து படிங்க. உங்களுக்கு எது பிடிச்சு தொடர்ந்து உரத்த சத்தமா படிங்க. சாட்சி சொல்லுங்க. அதெல்லாம் மற்றவர்களுக்கும் சொல்லுங்க.
இந்த சாட்சிய வேத எல்லாரும் வேதத்தை வாங்குங்க, எல்லாரும் வேதத்தை வாங்குங்க, வேதத்தை வாங்குங்க, வாங்கி கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? ஆண்டவரே, இப்பொழுதும் இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துக்கிறோம் ராஜா. இதோ இந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்க சகோதர சகோதரி என் நிலைமையில் இருந்தாலும் நான் இன்று முதல் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரேன். அப்படியாக இந்த பிள்ளைகளை நீ ஆசீர்வதியும் ராஜா. படுத்த படுக்கையில் இருக்கிறோம், சுகவீனமா இருக்கிறோம், அவர்கள் தழும்புலா குணமாக்கிறோம். உம்முடைய தழும்புலா நீ குணமாக்கி விட்டீர் ஏசப்பா. அவத்த மெய்யாக அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தித்தார் ஏசப்பா. எந்த துக்கத்திலும் பாடுகளை இருந்தாலும் ராஜா, நீ சிலுவையில் அவர்களை சுமந்து தீர்த்து விட்டீர். இந்த பார்த்து கொண்ட சகோதரர் சரி, வாலிப தங்கச்சிக்க பிள்ளைகள் யாவரையும் ராஜா தேவரி இந்த வசனத்தின்படி குணமாக்கு வீராக உடைய வார்த்தை கடந்து செல்லட்டும். வேதத்தின் அதிசயம் காணும்படி அவர்களை கண்களை திறந்தரலும் ராஜா. உடைய வேதத்தின் மகத்துவங்களை காணும்படி அவர் மன கண்களை திறந்தரலும்படியா ஜெபிக்கிறேன். இப்பொழுது இறங்கி வாரும் ராஜா. அவர் வீடுகளில் உடைய வெளிச்சம் பிரகாசிப்பதாக ராஜா. உடைய பிரசன்னம் ஏசப்பா தேவரீர் உள்ளே நுழைவதாக ராஜா. எல்லா கட்டுண்டரில் விடுதலையாக்குகிற தேவன் மந்திர மாந்திரிக வில்லி சுண்ணிய கட்டுகளை இருக்கிறவங்களாம் நீ விடுதலை ஆக்கும் ராஜா. தேவனுடைய வார்த்தை உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொன்னீரேன். அப்படியே வாய்க்காதே போகும்படி ஜெபிக்கிறோம். நிலத்தை அபகரித்து கொள்ளுகிறாங்களோ, வீட்டை அபகரித்து கொள்ளாங்களோ, கவலைப்படவே ஏசப்பா. தேவரீர் தந்திரக்காரின் கைகள் காரியத்தை முடிய நடக்கக்கூடாதபடிக்கு அவர் உபாயங்களை அபத்தமாக்கி போடும் ராஜா. துன்மார்க்கரின் ஆசைகள் சித்தியாதபடி செய்யும். அவன் தன்னை உயர்த்தாதபடிக்கு அவனுடைய யோசனைகள் நிறைவேற ஒட்டாதையும் அகித்தோவலின் ஆலோசனை பைத்தமாக்கி விடும் ராஜா. ஸ்மார்ட் போன்ல அடிமையா இருக்கிற பிள்ளைகளை நம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. கண்களுக்கு கலிகம் போடும் ராஜா. உங்களுக்கு சமூகம் எங்க வெளியே போறாங்களோ, தூரத்துல பிரயாணப்பட்டு வேலைக்கு மற்ற இருக்க போறாங்களோ, தினந்தோறும் உங்களுடைய சமூகம் அவர்களை வழிநடத்தி செல்லட்டும். எப்படி மோசைக்கு முன்பதாக நீ சென்றீரோ, உங்களுடைய சமூகம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சென்றதோ அப்படியாக செல்லட்டும் ராஜா. பஸ்கா ஆட்டுக்குட்டி தேவாட்டுக்குட்டியாக நீர் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தின் சாட்சியின் வசனத்தினால் அவனை ஜெயித்தார்கள். அப்படியாக நாங்கள் ஜெயிக்கும்படியாக பார்க்கிறோம், எல்லாம் ஜெயிக்கும்படியாக ராஜா தேவரீர் வல்லமை தரும்படியா சென்ற வார்த்தையின் ஜீவன் வல்லமையும் உள்ளதா இருக்கிறது. அப்படியாக ஜீவனை படிக்கும் போது ஜீவன வல்லமையும் கத்தாவே சொன்ன வார்த்தையின்படி அப்படி ஆயிற்று என்று சொல்லப்பட்டு கத்த உடைய வார்த்தை அக்கனியும் கண்வழி நொறுக்கும் சமட்டிய போது அப்படியாக வாய்க்கட்டும் ராஜா. இதை பார்த்து கொண்டு சகோதர சகோதரிகள் அப்பா தேவரி வேத சத்தியங்களை அறிகிற உண்மை அறிகிற அறிவிலையும் வளர்ந்தோகும்படியாக ராஜா சமாதானத்தோடும் வாழபடியாக நீ கிருபை செய்தலும் ஜெபிக்கிறேன். யாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கெஞ்சி மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தொடர்ந்து வேதத்தை வாசிங்க. 3 hour குறைந்தபட்சம் 3 hour வாசிக்கணும். சத்தமா வாசிக்கணும், ஜெபிக்கணும். டெய்லி இதை செஞ்சு பாருங்க. சாட்சி சொல்லுங்க, மற்றவர்களுக்கும் சாட்சி.